எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிரிக்கெட் அப்டேட்டர். ஸோ இன்றைக்கி இந்த விட நம்ம பற்றி பார்க்க போகலாம் முக்கியமான டிவி ஆப்ஸ், அதுவும் ஐபிஎல் பார்க்கறதுக்காக முக்கியமான டிவி ஆப்ஸ் உங்களுக்காக நான் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், மறக்காமல் சப்ஸ்கிரைப் டு கிரிக்கெட் அப்டேட்டர் சேனல். ஸோ நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய ஆப் பேர் என்னென்னா தோப் டிவி. ஸோ தோப் டிவிக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். என்னென்னு தெரில, நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த தோப் டிவிக்குள்ளே போகவே மாட்டேருந்துச்சு. என்ன தான் ட்ரை பண்ணி பார்த்தேன், தோப் டிவிக்குள்ளே போகலை. என்னமோ அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்படியே ஏதாவது ஒரு வீடியோஸ் நீங்கள் உங்களுக்கு ப்ளே பண்ணிக்கலாம், ஏதாவது ஐபிஎல் மேட்சஸ் கூட ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது ஒரு பெஸ்ட்டு யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆப் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இதுன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் உங்களோட இஷ்டம், ட்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆப்புன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு இது இருக்குது. ஸோ நிறைய மூவிஸ்லாம் நான் ட்ரை பண்ணேன். இந்த தோப் டிவிங்கிறதுக்குள்ளே நான் சில வெரிஃபிகேஷன் கொடுக்க முடியல. ஏன்னா அது உள்ள ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆகவே மாட்டேன்ருச்சு, என்னன்னு தெரியவே இல்லை. ஸோ அது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் இதில் அப்ளிகபிள் இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் பிகில் அப்படின்னு சர்ச் பண்ணேன், பட் ஆனால் இது கிடைக்கவே இல்லை. ஸோ வந்து கிடச்சிது, பட் ஆனால் இது வந்து ரெக்கார்டிங்கில் வந்து இதாகலை. அதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை. நீங்கள் தயவுசெய்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் என்ன சின்ன ஒரு ஏர் இருக்குது, என்னை மன்னிக்கவும். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம். நான் கண்டிப்பாக லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிட்டு உள்ளே போங்க. அப்போ தான் ஈஸியாக அண்டு கரெக்டாக இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணால் உள்ளே நுழையவே மாட்டேங்குது. என்ன ஒரு பிரச்சனையோ தெரியல. அந்தளவுக்கு ஒரு மோசமான ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஆப் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் லைவ் டிவி. இது ஒழுங்காக தான் இதாச்சு. ஸோ ஸ்போர்ட்ஸ் லைவ் டிவியில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழே இருக்குது. இது யாருக்குமே இன்றைக்கி வரைக்கும் தெரியாது. ஸோ இப்போ புதுசாக கொண்டு வந்த அப்டேட். ஸோ நிறைய வந்து அசிங்கமான ஆட்ஸ்லாம் வந்ததுனால அதை நான் தடுத்துட்டேன். ஸோ அதில் ஸ்போர்ட்ஸுக்குள்ளே நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸ்குள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தனியாகவே வரும், ஸ்போர்ட்ஸ் லைவ் டிவி. ஸோ அதை நான் வேணால் மார்க் பண்ணி காட்டிக்கிறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் போனீங்கன்னா இப்போ வந்து நான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழை நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ சில ஆட்ஸ் அதிகமாக வந்து குவியும். அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஸோ நீங்கள் வந்து எது நான் இப்போ கொடுக்குறேன். ஸோ கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பும்ரா வந்து பவுல் பண்ணுறாரு. ஸோ இது சின்னதாக தான் இருக்கும், பெருசாக இருக்காது. அந்தளவுக்கு நான் கொடுக்கல. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான். சில ஆட்ஸ்லாம் இருக்கிறதுனால நான் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கேனே தவிர காப்பிரைட் பண்ணிடுவாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதில் நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த இதில் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதில் ஸ்போர்ட்ஸ் லைவ் டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனையும் மறக்காமல் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஸோ யாருமே கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோ நான் நல்லா தான் பண்ணணும்னு நினச்சேன், பட் ஆனால் என்னால் முடியல. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அதிர்ச்சி தகவல் கிடச்சிருக்கு. என்ன ஒரு தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கேல ஒரு இந்தியன் பவுலருக்கும் மற்றும் சில ஸ்டாஃபுக்கும் கொரோனா இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ பாசிட்டிவ் கொரோனா இருக்குங்கிறது தெரிய வந்திருக்கு. ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. பட் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், மறக்காமல் சப்ஸ்கிரைப் டு கிரிக்கெட் அப்டேட் சேனல். டிவி ஆப்போடது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.